ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வஞ்சர மீன் குழம்பு, வஞ்சர மீன் ஃப்ரை. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த வகை மீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன்களில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா வைட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த சத்துக்கள் அடங்கியிருக்கு. கடல்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மீன்களில் பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒமேகா 3 அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இந்த சத்தானது உடலில் மெட்டபாலிசத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவி செய்கிறது. நம் உடலை ஒல்லியாக வைத்துக்கொள்ள ஒமேகா 3 மிகவும் உதவி செய்கிறதுங்க. ஆக மொத்தத்தில் இந்த மீன்கள் பார்த்திங்கன்னா நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கொடுக்க வல்லது. மீன் உணவை அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி உணவுகளில் மீன்களை பயன்படுத்தி கொள்ளுங்க.